நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாங்க ஜான் டீர் 5050ஓட பேலர் பர்ஃபார்மன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் முதல்ல போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா சின்ன கட்டு பேலரு, தட்டு கட்டுற பர்ஃபார்மன்ஸு, கள்ளக்கொடி கட்டுறது போட்டிருந்தோங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வைக்கோல் கட்டுறாங்க, வயல் ஏரியா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 5050 பார்த்தீங்கன்னா ஒரு 3 வண்டி ஒட்டுக்கா ஓடுதுங்க ஒரே கஸ்டமருக்கு. ஸோ இதுக்கு வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க, இதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் என்ன, நாளைக்கு எத்தனை கட்டை கட்டுறாங்க, இதுக்கு என்ன ரேட்டு என்ன இதுங்கிற டீட்டெயில்ஸ் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. 5050 பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா 2021, 22 இந்த ரேஞ்சு மாடல் வண்டிங்க. அட்டாச் பண்ணிக்கிற பேலர் பார்த்துட்டிங்கன்னாங்க 3 வண்டியிலையுமே ரெட்லான்ஸோட ஜம்போ 1209 அப்படிங்கிற மாடல் பேலர் தாங்க. எல்லாமே பெரிய கட்டு பேலரு, அதாவது பார்த்தீங்கன்னா 2 அடி ஹைட்டும் 3 அடி அகலம் உள்ள பேல் சைஸோட பேலருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்பியூர் சரௌண்டிங் ஏரியாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இபிஎன்எஸ் இவங்க இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இவங்களோட 5050 பார்த்தீங்கன்னா வைக்கோல் கட்டிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு வண்டி ஒன்று பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமாக ஒரு 300 கட்டு வரைக்கும் கட்டுறதா சொல்லியிருக்கிறாங்க. இல்லை உங்களுக்கு மைலேஜ் லெவலு எல்லாமே வந்து பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க, ரேட் வைஸ் எல்லாமே பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னென்னாங்க இதில் ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த புழுதி வரும், டஸ்ட்டு நிறைய வருங்க. ஸோ ரொம்பவுமே வந்து உடல் நலத்தை பாதிக்கும். ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சேஃப்டி மெஷர்ஸ், ஃபேஸ் கார்டுங்க, மாஸ்க் இதெல்லாம் போட்டு ஆப்ரேட் பண்ணுற வரைக்கும் ஸோ உடல் நலத்தை பெரும்பாலும் பாதிக்காதுங்க. ஸோ ரெண்டாவதுக்கு பேலர் யூசேஜ் பொறுத்த வரைக்கும் கிளச் தேய்மானம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஃபார்வர்ட் ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா நிமிஷத்துக்கு ஒருக்கா மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ வந்து கிளச் தேய்மானம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேலரில் உங்களுக்கு வந்துங்க அரிக்கம்பி, ரோலர் கூட பெருசாக பிரச்சனை இல்லைங்க. அரிக்கம்பி பார்த்திங்கன்னா அதிகமாக தேய்மானம் இருக்கும். சரடுங்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து தேவைப்படக்கூடிய ஒரு பொருட்கள், தேய்மானம் பொருட்கள். நீங்கள் ஆப்ரேட்டட் கியர் பார்த்திங்கன்னாங்க அதாவது ஹை ஃபஸ்ட்டு, லோ டாப்பு இந்த 2 ரேஞ்சு கியர்ஸில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஹை ஃபஸ்ட்டு, ஹை ரிவர்ஸ் தாங்க. பேலர் யூசேஜுக்குங்க அதாவது 5050 வந்து ரொம்பவுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ண வரைக்கும் எங்களுக்கு வந்து ஜான் டீர் தான் பெஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க பேலர் யூசேஜில். பெரும்பாலும் ஃப்ரண்ட் லிஃப்டிங் இல்லை. கியர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது ஃபஸ்ட்டு கியருக்கு நேர் பின்னாடியே பார்த்திங்கன்னா ரிவர்ஸ் கியர் கொடுத்துருக்கறனால உங்களுக்கு ஷட்டில் ஷிஃப்ட் டைப்பில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக கியர் சேஞ்ச் பண்ணிக்க முடியுது. கிளச்சு, பிரேக் பெடலு, கியர் லெவரு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக உட்காந்துறதுலேயே கைக்கிட்டே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி சௌரியமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது மெயின் திங் பார்த்திங்கன்னா இந்த கியர் ரேஷியோ செட் ஆகுது. அதாவது ஸ்பீட் ரேஞ்சஸ் வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. ரொம்ப ஸ்பீடு இல்லாமல் ரொம்ப ஸ்லோ ஸ்பீடு இல்லாமல் ஒரு அளவான மீடியம் ரேஞ்ச் ஸ்பீடில் இருக்குது. ஆப்ரேட்டிங்க்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ஜான் டீர் பேலர் பொறுத்த வரைக்கும். இப்போ மைலேஜ் லெவல்லையும் 5050 வந்து பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கம்ஃபர்ட் லெவலு, மைலேஜ் லெவலு எல்லாமே பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸு எல்லாமே பிடிஓ ஸ்பீட் நல்லாவே இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எந்த குறையும் சொல்கிறதுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கஸ்டமரோட ஃபீட்பேக் கூடிய விரைவில் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கஸ்டமர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஜான் டீரு, சுராஜ், ஃபார்ம் ட்ராக்கு 3 பிராண்ட் டிராக்டர்ஸில் டிஃப்ரெண்ட் ஹெச்பி கேட்டகரிஸில் டிராக்டர்ஸ் வச்சுருக்காங்க. அது போல் ஜேசிபி இருக்குது. இந்த கஸ்டமரோட ஃபீட்பேக் கூடிய விரைவில் தெரிஞ்சுக்கலாங்க. ஆல்ரவுண்டராக எல்லா இம்ப்ளிமெண்ட்டும் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது வாழை உழவுங்க, ஏலர் ரோட்டுங்க, பருப்பு பொட்டி, 5 கலப்பை, டெய்லரு, ஆல்ரவுண்டராக எல்லா இம்ப்ளிமெண்ட்டுமே வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா டேர்னிங் ரேடியஸ் வந்து சூப்பராக இருக்குதுங்க. நல்ல ஒரு டேர்னிங் ரேடியஸு. பேலர் பார்த்திங்கன்னாங்க ஆப்ரேட் பண்ண இன்னுமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதுங்க ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கஸ்டமர்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 பிராண்டு பேலர் வச்சுருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ரெட்லான்ஸு, ஜெய்சன்ஸு, கோமதி இந்த 3 பிராண்டு வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லா ரிவ்யூவுமே உங்களுக்கு கஸ்டமர் ஃபீட்பேக்கில் எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எங்கள் ஏரியாவில் மோஸ்ட்டாக அதிகமாக பார்த்தீங்கன்னா ஜான் டீர் தாங்க யூஸ் பண்ணுறாங்க பேலருக்கு. எங்கள் ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா வண்டி அதிகமாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 5310ங்க, 5065, 5405, 5050 இந்த 4 மாடல் ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் அதிகமாக இருக்குது வண்டி. ஸோ வந்து இந்த கஸ்டமர் ஆல்ரவுண்டராக யூஸ் பண்ணுறாங்க. எல்லா இம்ப்ளிமெண்ட்டுமே யூஸ் பண்ணுறாங்க. ஸ்ப்ரிங் கலப்பை, ரொட்டாவேட்டருங்க, 5 கலப்பை, பேலருங்க, டெய்லரு ஆல்ரவுண்டராக யூஸ் பண்ணுறாங்க. நம்ம சேனலில் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த 5050Dயோடைய ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் ரிவ்யூ, 5 கொத்து கலப்பை பர்ஃபார்மன்ஸ், 7 கொத்து கலப்பை பர்ஃபார்மன்ஸ், 9 கொத்து ஸ்ப்ரிங் கலப்பை பர்ஃபார்மன்ஸ், டெய்லர் பர்ஃபார்மன்ஸ், 36 பிளேட் ரொட்டாவேட்டர் பர்ஃபார்மன்ஸ், இதுலேயே 42 பிளேட் ரொட்டாவேட்டர் பர்ஃபார்மன்ஸ், டெய்லர் பர்ஃபார்மன்ஸ் இது எல்லாமே தெளிவாக பண்ணியிருக்குங்க. பேலர் பர்ஃபார்மன்ஸ் முதல்ல போட்டிருக்கோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வைக்கோல் கட்டும்போது 3 வண்டி ஒட்டுக்கா ஓடிச்சுங்க. ஸோ அதனால் சரி இது ஒரு வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தோம். ஸோ இதுலேயே 5050லேயே 16 சைஸ் டயர் 4 வீல் டிரைவ் பிக் டயர் மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரிவ்யூ 5 கொத்து சாஃப்ட் கலப்பை பர்ஃபார்மன்ஸ், 9 கொத்து ஸ்ப்ரிங் கலப்பை பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தோம். அதுலேயே எல்லா விதமான பர்ஃபார்மன்ஸும் இன்னும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கஸ்டமரோட ஃபீட்பேக்கும் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.